வணக்கம் தோழர்களே, இது நமது சேனல் தமிழ் வெதர் vlog. நான் உங்கள் இமானுவேல். இன்றைக்கு தேதி 25/2/2021, அதாவது பிப்ரவரி மாதம் 25ஆம் நாள் 2021ஆம் வருடம். இப்பொழுது நேரம் அதிகாலை 10 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:10 மணி ஆகிறது என்பதை போலவும் சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம்ங்கிறது வெறும் 10 நிமிடங்கள் மட்டும்தான். இந்த காணொளியை நான் இங்கே பதிவு செய்து கொண்டிருப்பதற்கான காரணம், நிறைய நண்பர்கள் என்னை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு ஒரே விதமான கேள்வியை தொடர்ச்சியாக முன்வைக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய பதிலை வழங்கும் விதமாக தான் இந்த காணொளியை தற்சமயம் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நிறைய நண்பர்கள் முன்வைத்த அந்த சந்தேகம் என்ன என்பதை போன்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைப்பீர்களேயானால், அடுத்து வரக்கூடிய நாட்களில் எங்களது பகுதிக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை போன்ற கேள்வியை தான் நிறைய நண்பர்கள் முன்வைத்திருந்தீர்கள். நான் ஏற்கனவே இது தொடர்பாக தெளிவாக கூறிவிட்டேன். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவ இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது, மாற்று கருத்துக்களும் கிடையாது. இப்படி ஒரு பதிலை நான் தெரிவிக்கும் பொழுது அவர்கள் என்னை பார்த்து கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி, மீண்டும் இன்றிலிருந்து மழை பதிவாகும் என்பதை போன்றுதான். பொதுவாக இதை போன்ற காலங்களில் என்ன நிகழ்கிறது என்பதை நான் உங்களுக்கு விளக்கி விடுகிறேன். மார்ச் மாதத்தில் நிலநடுக்கோட்டை ஒட்டிய பகுதிகளில் உங்களுக்கு ஐடி சீசன் வரும். இதன் காரணமாக இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். அதே போல் நம்முடைய தமிழகத்தினுடைய தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இந்த மழையானது இடியுடன் கூடிய வெப்பசலன மழையாக தான் இருக்கும். பொதுவாக மார்ச் மாதம் என்பது தூத்துக்குடி நகர பகுதிக்கு முக்கியத்துவம் மிக்க ஒரு காலம். ஏனென்றால் தூத்துக்குடி நகர பகுதியை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் குறிப்பிட்டு கூறும்படியான அளவு மழை பதிவாகாது. அதற்கு மிக சாதகமான சூழல்கள் உருவாகும் வரையில், ஆக மொத்தத்தில் இந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் பதிவாகக்கூடிய மழை என்பது தூத்துக்குடி நகர பகுதியை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக மார்ச் மாதத்தில் தூத்துக்குடி நகர பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். தூத்துக்குடி மாவட்டத்துடைய கடலோர பகுதிகளில் சில இடங்களில் அங்குமிங்குமாக மழை பதிவாகும். இதெல்லாம் நான் கூறுறது வந்து மார்ச் மாதத்தில், மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேற்கு திசை காற்றின் வீரியம் மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கும். இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடியுடன் கூடிய மழை வந்து மேற்கு மாவட்டங்கள்லையும் மேற்கு உள் மாவட்டங்கள்லையும் பதிவாகுவதற்கான சூழல்கள் உருவாகும். மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்திலேயே அதற்கான சூழல்கள் உருவாகிவிடும் என்பதை போலவும் நாம் உறுதியாக நம்பலாம். அதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாகவே இருக்கிறது. இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடல் பகுதிகளில் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடும் இந்த மாதிரியான ஏப்ரல் மாதத்தில். ஏன்னா வெப்பநிலை அதிகரிக்கிறது இல்லையா, ஐடிசிஎஸ்டும் பூமியினுடைய வடக்கு அரைக்கோளத்திற்கு முன்னேறிவிட்டது. ஸோ இந்த மாதிரியான காலங்களில் நமக்கு தமிழகத்தில் ஈரப்பதம் மிக்க காற்றானது உள்ளே ஊடுருவும். அதே சமயம் மேற்கு திசை காற்றின் வீரியமும் சற்று அதிகரிக்க தொடங்கும், கிழக்கு திசை காற்றின் வீரியமும் குறைய தொடங்கும். இந்த மாதிரியான காலகட்டத்தில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் ஒன்றோடு ஒன்று கூடுகின்ற இடத்துல மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். அதாவது வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இந்த மழையானது இடியுடன் கூடிய மழையாக தான் இருக்கும். பொதுவாக ஏப்ரல் மாத காலகட்டத்தில் நம்ம மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சூழல்கள் உருவாகும் என்பதை போல உறுதியாக நம்பலாம். அதுவரையில் நாம் காத்திருந்து தான் ஆக வேண்டும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது பனிகாலத்திற்கும் வெயில் காலத்திற்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது நம்ம வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியடில் இருக்கோம். வின்டர் சீசன்லேருந்து சம்மர் சீசனை நோக்கி நம்ம நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆகையினால வெப்பநிலை அதிகரிப்பு என்பது இயல்பு தான் பகல் நேரத்தில். இது நீங்கள் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவை கிடையாது. எப்பொழுதும் போல தான் வெப்பநிலை வந்து அதிகரிக்குது. ஆனால் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு வெப்பநிலையானது கொஞ்சம் கூடுதலாக உணரப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள். இது தொடர்பான விஷயங்களை அடுத்தடுத்த குரல் பதிவுகளில் நான் உங்களுக்கு விரிவாக விளக்குகிறேன். ஜூன் மாதம் தான் பருவமழை வந்து ஆரம்பிக்குது. இதுக்கு முன்பாக பதிவாகக்கூடிய மழை என்பது மிகவும் முக்கியம்தான் மாம்பழ விளைச்சலை பொறுத்த வரையில். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காஃபி விளைச்சலுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மழை வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மார்ச் மாத இறுதியில் ஏப்ரல் மாதத்தில் பதிவாகக்கூடிய மழைங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இதை நம்ம மேங்கோ ஷவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லுவோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது மாம்பழ விளைச்சலுக்கு அதிகமாக பயன்படும் அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம மேங்கோ ஷவர்ஸுங்கிறோம். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து காஃபி விளைச்சலுக்கு இது வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதனால வந்து காஃபி ஷவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க, அல்ல செரி பிளாசம் ஷவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. இதே மாதிரியே ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒவ்வொரு விதமான பெயர்கள் வந்து வழங்குவாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான காலகட்டங்களில் மழை பதிவாகும். அதே போல் அஸ்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இடியுடன் கூடிய மழை வந்து பதிவாகும் இந்த ஏப்ரல் மாதத்தில். ஸோ அவங்கவுங்க ஒரு பேர் ஒன்று வழங்குவாங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நம்ம மேங்கோ ஷவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். மாம்பழ விளைச்சலை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டு அதாவது நிகழும் 2021ஆம் ஆண்டில் மேங்கோ ஷவர்ஸ் மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்தில் தொடங்கும் என்பதை போல நாம் உறுதியாக நம்பலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனைத்தான் நான் மீண்டும் மீண்டும் கூறி வருகிறேன்.
சூழல்கள் உங்களுக்கு சாதகமாக வரும் வரையில் காத்திருங்கள். நீங்கள் தினமுமே மழையை எதிர்பார்ப்பதற்கு இது நமக்கு பருவமழை காலம் கிடையாது. காலகட்டம் என்பது நாம் பனிகாலத்திலிருந்து வெயில் காலத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வெப்பநிலை உயர்வது என்பது இயல்பு. வெப்பநிலை உயர்வை தான் நாம் எதிர்பார்க்க முடியும். மழைக்கான வாய்ப்புகள் என்பது தற்போதைக்கு கிடையாது. மார்ச் மாதத்தில் நமக்கு தென் கடலோர மாவட்டங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். தென்கோடி கடலோர மாவட்டங்கள்னு கூட சொல்லிடலாம். ஏன்னா இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பதிவாகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இலங்கையினுடைய உட்பகுதிகளிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாகுவதற்கான சூழல்கள் உருவாகும். பொதுவாகவே மார்ச் மாதத்தில் அதனுடைய தாக்கத்தினால பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளிலும் இடியுடன் கூடிய மழை பதிவாகுவதற்கான சூழல்கள் உருவாகும். அதே போல் நெல்லை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும் சூழல்களுக்கு ஏற்ப. வானிலை என்பது தொடர்ச்சியாக ஒரு நேர்கோட்டில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், அது இது என்று 1000 விஷயங்களை முன்வைத்தாலும் இது ஒரு தொடர்ச்சியான சூழலில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. ஒரு சுழற்சி அடிப்படையில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. வெயில் காலங்களில் வெப்பநிலை அதிகரித்தே தீரும். அது இயல்புதான். அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே போல் குளிர்காலங்களில் குளிரான சூழல்கள் நிலவும். மழை காலங்களில் மழை பதிவாகும். இது இப்படியே ஒரு தொடர்ச்சியான சுழற்சி முறையில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் நீங்கள் அதை பற்றி கவலை கொள்ள தேவை கிடையாது. வெயில் காலங்களில் எப்படி வெயில் பதிவாக தொடங்குகிறதோ அதே போல் வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டங்களில் ஏப்ரல் மாதத்தில் நிச்சயமாக நமக்கு மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக வெப்பசலன மழை பதிவாக தொடங்கிவிடும் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆகையினால் இது தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எந்த விதமான குழப்பமும் அடைய தேவையில்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு மேலும் இதில் சந்தேகங்கள் இருப்பின் நீங்கள் என்னை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளலாம். 2021ஆம் ஆண்டில் தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கலாம் என்பது தொடர்பாக தோராயமாக மேலோட்டமாக சில விஷயங்கள் அடங்கிய தகவல்களை நான் ஒரு குரல் பதிவாக முன்னதாகவே பதிவு செய்திருக்கிறேன். நீங்கள் ஒரு 10 பதிவுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பதிவு இருக்கும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வரக்கூடிய காலங்களில் நாம் பார்க்க இருப்பது வெப்பநிலை மாறுபாடுகள் தொடர்பாக தான். ஏனென்றால் அதுதான் முக்கியம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலையானது அதிகரிக்க இருக்கிறது. பகல் நேரத்தில் பனிப்பொழிவு அதிகரித்திருப்பதாக நிறைய நண்பர்கள் தெரிவிக்கிறார்கள் சில பகுதிகளில். அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது மெல்ல மெல்ல விலகும். குறிப்பாக மார்ச் மாதத்தில் பனிப்பொழிவின் தாக்கமானது மேலும் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே சமயம் பகல் நேர வெப்பநிலையானது மென்மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்ததைப் போலவே இது அனைத்துமே சுழற்சி அடிப்படையில் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த நிகழ்வுகள் நடந்தே தீரும். அதை யாராலும் மாற்ற இயலாது. தென்மேற்கு பருவமழை முன்பாகவோ அல்லது பின்பாகவோ தொடங்கலாம். அது இப்பொழுது முக்கியம் கிடையாது. ஆனால் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மழை பகுதிகளில் மழை பதிவாகியே தீரும். அதிலும் எந்த விதமான மாற்றங்களும் இருக்க போவது கிடையாது. மழை எங்களது பகுதியில் பதிவாகுமா என்பதை போன்ற உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதிலைத்தான் இங்கே நான் வழங்கியிருக்கிறேன். அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரையில் அதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு. மார்ச் மாதத்தில் தென் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கடலோர பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே போல் இலங்கையிலும் உங்களுக்கு இடியுடன் கூடிய மழை அங்குமிங்குமாக உட்பகுதிகளில் தென் பகுதிகளில் பதிவாக தொடங்கிவிடும். அதன் பிறகு ஏப்ரல் மாதத்தில் அல்லது மார்ச் மாத இறுதி காலகட்டங்களில் நம்ம மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பதிவாக தொடங்கும் என்பதை போல நம்பலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேங்கோ ஷவர்ஸ் தொடர்பாக டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன்ஸ் அடங்கிய ஒரு காணொலியை நமது அறிவுப்பசி சேனலில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் பதிவு பண்ணலான் இருக்கேன். நீங்கள் இந்த மேங்கோ ஷவர்ஸ் தொடர்பான விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமது அறிவுப்பசி சேனலினுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை பயன்படுத்தி நமது அறிவுப்பசி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் அறிவுப்பசி சேனலில் தான் நிறைய காணொலிகளை பதிவு பண்ணலாங்கிற மாதிரியும் ஐடியா வச்சுருக்கேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது என்று தோன்றினால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ் வெதர் vlog யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் பிற்பகல் நேரத்தில் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.